என்ன தொங்கிருச்சு? அப்படிதாங்க இன்னைக்கு ஒரு மிஷின் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஷாப்ல என்ன மிஷின் வந்திருக்குன்னா 5 kg டெமாலிஷன் ஹேமர் மிஷின் தான் வந்திருக்கு. இதுல கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஃப்ரண்ட்ல உள்ள நோ செட் கலண்டு கலண்டு விழுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுல ஃபுல் செட்டுமே போச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த மிஷினை கழட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ள கழட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு நோ செட் மட்டும் இல்ல, அதோட சேர்த்து கனெக்டரோட சேர்ந்து போச்சுங்க. இதுல கஸ்டமர் பண்ண தப்பு என்னன்னா பேரிங் கிரீஸை யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல கிரீஸ்ல இருந்து உடஞ்ச பீஸ் வரைக்கும் நம்ம ஃபைனலா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஃபைனலா அந்த மிஷினை கஸ்டமருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மிஷின்ல நீங்க என்ன கிரீஸ் யூஸ் பண்ணணும்னு தெரியும்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி கிரீஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.